இப்போ எஸ்எக்ஸில் இருக்கிற வீல் கண்ட்ரி பார்க்கு போய் கொண்டிருக்கிறோம். அது போகிற பாதை தான் இது. உங்களுக்கு பார்க்கவே தெரியும், நல்ல வடிவாக இருக்குது. பாருங்க, நல்ல கீழே மரம் ரோட்டை சுற்றி நிற்க கீழே நல்ல ரோட்டு போய்கொண்டு இருக்குது. இங்கே யூகேல நல்ல சன்ஷைனி. இந்த நேரத்தில் நாங்கள் அந்த வைல்ட் பார்க்குக்கு போய் கொண்டிருக்கிறோம். மரங்களாலான ஒரு குகைக்குள்ளால போகிற மாதிரி இருக்குது. ரெண்டு சைட்டாலும் ஒரு வளைஞ்சு நடுவுக்குள்ள போகுது. Weald Road. In a quarter of a mile, your destination will be on the left. நாங்கள் பார்க்கலாம், நல்லபடியாக இருக்குது. பழைய மரங்கள் பாருங்க, போட்டு க்ரோஸ் பண்ணிட்டு கூட விரிஞ்சிருக்குது. நாங்கள் வைல்ட் பார்க்கின்ற என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டோம். இதான் அந்த பார்க்கின்ற என்ட்ரன்ஸ். கண்ட்ரி பார்க். நல்ல சனம் இருக்கு. நிறைய பேர் வந்திருக்கணும். நல்ல சன்ஷைனி. இங்க In 200 yards, turn left towards Weald Road. இதான இந்த பார்க்கினுடைய விஷயங்கள் இதில் சொல்லியிருக்கு. நாங்கள் இடத்துல ஸ்டார்டிங் அண்ட் ஃபினிஷிங் இடத்துலாம் காரை விட்டுருக்குறோம். இப்படி இதால் வந்து இப்படி நடக்க போகிறோம். இப்படி நடந்து நீங்கள் பார்க்கலாம். ஒரு இதை சுற்றி வர்றதுக்கு எத்தனை கிலோமீட்டர்ஸ், குடம் வர்றதுக்கு உழவு, இங்கே உழவு, இப்படி ஒரு 50 இங்கே வரைக்கும் 2 கிலோமீட்டர்ஸ் 3 இப்படி வந்து இதில் சின்ன குளங்கள் இருக்குது. அதுலேயே வந்து அப்படியே வந்து திருப்பி இங்கே வர்றது. இடையில் நிறைய வனவிலங்குகள் எல்லாம் வீட்டில் இருக்குது. நாங்கள் போகிற பாதையில் பார்ப்போம். இது பிரதானமாக பார்த்தீங்கன்னா ஒரு 500 ஏக்கர் நிலம் இதில் இருக்குன்னு சம்மந்தமான இதில் சொல்லியிருக்கிறோம். எப்படி இந்த பார்க்கில் எல்லாம் இருக்குன்றதை பார்ப்போம். இப்போ இதில் சும்மா இருக்கா, இதில் நிற்கிற இடத்துலையே சுற்றி காட்டுறேன். நிறைய க்ரௌட் வந்து டென்ட் எல்லாம் அடிச்சுட்டு பிள்ளைகளோட என்ஜாய் பண்ணி கொண்டிருக்கணும். போலுகள் கொண்டு இப்படி ஆடினோம். நல்ல ஒரு கிராஸ் ஏரியா, நல்ல க்ரீனி. Beautiful scenery. There is a car park. There is a small park. Kids kuriya unjala adu idu pillaigal aadikondirukina. This way. And duck. அங்கால கொஞ்சம் தள்ளி ஒரு லேக் இருக்குது. அதில் இருந்து ஏறி வந்து மரத்துக்கு கீழே நிழலில் ரெஸ்ட் அடிக்கலாம். 2 வடிவான ஜோடி தாராக்கள். இதில் ஒரு கொஞ்சம் அவ்வளவு பெரிய லேக் கொண்டு இருக்குது. அதுலேயும் நிறைய டக்ஸ் நிற்கினா பார்க்கலாம். நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட், பிள்ளைகளோட கிட்ஸோட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு இடம்.
Are you gonna be so quite aggressive? You'll come up here and say something. நிறைய டக் நிற்கிது பாருங்க. இங்கே கொஞ்சம் தூரம் அந்த அங்கால பின்னுக்கு ஒரு செட், அந்த அதர் சைடில் அப்படி கணக்க நிற்கிது. பார்த்தீங்களா வடிவாக இருக்குது. அப்பா சொன்னார் காக்க சொன்னா கைக்கு விழுங்குமா? கதைங்க ஒரு சொன்னால் விளங்காத. பார்த்தீங்களா நல்ல வடிவம், நல்ல ஒரு கூலான இடம். என்ன போ இந்த கதைக்குது கதைங்க. ஓட விடாதீங்க. ஆமா ஜூம் பண்ணுவோம்ன்றீங்க. நீங்க எனக்கு மூவ் பண்ணி கண்டிங்க வலிக்கிறோம். நாய் ஒன்று குதிச்சு நீந்துது. நாய் ஒன்று தண்ணீரை குதிச்சு நீந்தி கொண்டு வருது. இப்படி பார்க்கல இடையே இப்படின்னு மேப்புகள் போட்டு வச்சிருக்கணும். ஆக்களுக்கு பார்த்து எங்கே நிற்கிறோம் என்னென்னு திருப்பி போகிறேன்னு காட்டுறதுக்காக. பாருங்க இங்காலே பார்க்கில் காரை விட்டு இதால் நடந்து இங்கே வந்துட்டோம். இப்படி வந்து இப்படியே போய் ரவுண்ட் அடித்து திருப்பி இங்கே வரதான் யோசிச்சிருக்கலாம். பார்ப்போம் இவ்வளோ நேரம் கொடுக்கலாம். இங்காலையும் ஒரு நல்ல லேண்ட்ஸ்கேப், நல்ல ஒரு மேட்டு பகுதியான புல் தரை, நல்ல எல்லோ ஃப்ளவர்ஸ், அப்படியே புல் முழுக்க மஞ்சள் ஃப்ளவர்ஸ் பூத்திருக்குது. பாருங்க ஒரு நல்ல அழகான காட்சி. தெளிந்த வானம், நல்ல சன்ஷைன், நல்ல முகில் கூட்டம், மேலே வானம் முகில் கூட்டம், இந்த கீழே புல்வெளி. இந்த சீனரியை பார்க்கவே ஆசையாக இருக்குது. போடா இந்த பூக்களை பார்த்தீங்கண்டா, புல்லில் சின்ன சின்ன பூக்கள் இது அப்படியே இந்த புல் முழுக்க பூத்து இருக்குது. ஃபுல் ஏரியாவுக்கும் அப்படியே மஞ்சளாக பூத்து பார்க்க நல்ல வடிவாக இருக்குது. அப்படியே ஒரு எல்லோ கலர் பிளாங்கெட்டை விரித்து விட்ட மாதிரி, க்ரீனுக்கு இடையில் எல்லோ டொட்ஸாக நல்ல வடிவாக இருக்குது. கொஞ்சம் மேட்டுப்பாங்கான இடம், நடக்க கொஞ்சம் களைக்குது. நல்ல எக்ஸசைஸ். மேலே ஒரு சீ பிளேன் ஒன்று போய் கொண்டிருக்குது. இதுக்குள்ளே சின்ன ஒரு ஏர்போர்ட் மாதிரி ஒன்று இருக்குது. சீ பிளேன்கள் இருக்கிறது, அடிக்கடி இதில் விடாவும். இப்போ அதில் ஒரு சீ பிளேன் மேலேக்குள்ள ஆள போகுது. டயர்ட் ஆகிட்டிங்களா? இதில் கொஞ்சம் பர்பிள் ஃப்ளவர்ஸ் பூத்துருக்கு. இங்கெல்லாம் கொஞ்சம் ஃபாரஸ்ட் ஏரியாக்குள்ளே வந்துட்டோம். புல்லுக்கு மேலாட நடந்து வந்து எல்லாம் ஒரே பேர்ட்ஸ் சத்தமாக இருக்குது. இங்கே வேறு அதுக்குள்ள பொந்து எல்லாம் இருக்குது. முயல் நிற்கிதோ தெரியும். அதுக்குள்ள பொந்து எல்லாம் கிடக்கு. இங்கே வேறு
பறவைகளோட சத்தங்கள் நல்லா இருக்குது. தூரம் நடந்து களைச்சி போச்சுன்னா பெஞ்சை கண்டவொடனே உட்காந்துட்டாங்க. இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய மரங்கள், பழைய எத்தனையோ வருஷம் பழமை வாய்ந்த மரங்கள். அடியில் வந்து அதோட சைஸை பார்க்கவே தெரியுது. நல்ல பழைய மரங்கள். அங்கே அதுக்குள்ள எல்லாம் மக்கள் போய் அங்கே ஆடெல்லாம் இருக்கணும். இங்கே இன்னொரு ப்ளே ஏரியா, அதுக்குள்ள பிள்ளைகள் விளையாடினோம். பெரிய ஒரு ஏரியா. வடிவாக பிளான் பண்ணி மார்னிங்கில் வந்தால் ஒரு ஃபுல் டே வடிவாக ரிலாக்ஸ் பண்ணி ஸ்பெண்ட் பண்ணலாம். இதுக்குள்ள இது நல்ல மரங்கள் உள்ள ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா. உள்ளுக்கு ஒரு சைடில் அதுக்குள்ளே நிறைய சின்ன சின்ன இடங்கள் மாதிரி இருக்குது. எல்லா ஃபேமிலிஸும் வந்து ஒவ்வொரு மரங்கள் இருக்குல்ல, ஒவ்வொரு இடங்களில் இது வந்து விளையாடின பாருங்க. அந்த அதில் எல்லாம் ஒரு ஃபேமிலி நிற்குது. அதில் நிற்கணும். நல்ல உயரமான மரங்கள், நல்ல பட்டை மரம் கொண்டு கிடக்குது. இங்கேயும் ஒரு பழைய மரம், பட்டு போன மரம் கொண்டு கிடந்து கிடக்குது. அங்காலையில் ஆக்கள் தூர எல்லாம் வந்தால் ஒர்க் பண்ணி கொண்டு வந்து கொண்டிருக்கணும். சின்ன சின்ன பேர்ட்ஸ் நிற்குது, கருத்த பேர்ட்ஸ். அதில் ஒன்று நிற்குது, அதில் ஒன்று நிற்குது. அங்கே ஆக்கள் நடந்து போயினேன். இதில் இன்னொரு ஃபேமிலி நடந்து வருது. Kan jag gå till och sitta där uppe nere på Ashman, jag hemma? Hä? Ash, jag hemma? Apa ni kan? Hä? Hä? Kan? நீங்கள் இதை பார்க்கலாம். இது ஒரு பெரிய மரம். கிட்டத்தட்ட இதை கட்டி பிடிக்கிறேன்டா 7-8 பேருக்கு மேலே, ஒரு 10 பேர், 2-3-10 பேர் ஒரு சைடுக்கு 5 10 மேடம். இது நல்ல சதுப்பு நில காடு. இது ஒரு சதுப்பு நிலம். முன்னூறு நாங்கள் ஒரு மலை ஏறி வந்தால் இங்கே வந்த நாங்கள் இது பார்க்கணும். நம்மளுக்கு தண்ணி இருக்கிற ஏரியா. இப்போ மலையில சமரண்ட வழியாக தண்ணி வத்தி இருக்குது. பெரிய மரம். நான் நினைக்கிறேன் ஒரு 200-300 வருஷம் இருக்கும் நினைக்கிறேன் வயசு. பார்க்க உங்களுக்கு தெரியுது அவ்வளோ பெருசாக சொல்லி. இது முழுக்க பார்த்தா இது முழுக்கவே நிறைய சதுப்பு தான். இந்த மரத்துக்குள்ளே இருக்கிறது நல்ல சும்மா அந்த ஒரு ஏசிக்குள்ளே இருக்கிற மாதிரி நல்ல குளிர்ச்சியாக இருக்குது. நீங்களும் வந்து நல்ல ஒரு சனிலே வந்தீங்கன்னா இந்த மரத்துக்கு எவ்வளோ குளிர்ச்சியாக இருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் சில சனம் குடும்பமாக 2-3 குடும்பங்கள் சேர்ந்து எல்லாம் வந்து டென்ட்டுகள் எல்லாம் கொண்டு வந்து டென்ட்டுகள் அடிச்சுட்டு வந்து என்ஜாய் பண்ணினோம், விளையாடினோம், பார்ட்டிங் ஏதோ எல்லாம் செய்யணும், பர்த்டே பார்ட்டிஸோ சம்திங். மரங்களுக்கு கீழே கூட்டமாக ஒவ்வொரு சைடில் ஒவ்வொரு ஆக்கள்.
பேட்மிண்டன் விளையாடி கொண்டிருக்கிறேன். பிள்ளைகள் பபுள்ஸ் விடுதுகள். அதில் ஒரு பர்த்டே பார்ட்டி ஒன்று நடக்குது, அவுட்டோர் பர்த்டே பார்ட்டி. இதில் ஒரு ஆக்கள் கிரிக்கெட் விளையாடி கொண்டிருக்கணும், சின்ன பிள்ளைகள் பேரண்ட்ஸ். நீங்கள் பார்க்கலாம். இப்போ இதில் இருந்து இங்கே தான் நாங்கள் காரை விட்டு நாங்கள் அப்படியே வலிக்கிட்டு அந்த மேலே அதோட எல்லாம் ஏறி இறங்கி இப்படியே இங்கே வந்து இந்த பக்கத்தால் வந்து இன்னும் நீங்கள் இங்கால அப்படி போகலாம். நாங்கள் போகையில் ஒரு ஹாஃபே தான் செய்து நாங்கள் களைச்சி போனோம். அப்படியே வந்து அங்கே வந்து அப்படியே வந்து இங்கே வரைக்கும் வந்து திருப்பி இங்கே வரலாம். இதான் இதனுடைய சுற்று. இது ஒரு நீங்கள் சும்மா ஒரு சன்ஷைனி டேயில் வந்து சும்மா நடக்கிறேன்டா ஒரு 3 hours காணும், மினிமம் 3 hours முழுக்க நடக்கிறதுக்கு. ஆனால் நீங்கள் ஒரு கதிரையாதுகள் கொண்டு வந்து டென்ட் அடித்து சாப்பாடையும் கொண்டு வந்தீங்கன்னா இருந்து என்ஜாய் பண்ணி கிரிக்கெட் விளையாடி ஃபுட்பால் விளையாடி என்ஜாய் பண்ணலாம். வாங்கோ. இப்படியான இடங்கள் நல்ல மனதுக்கு இனிமையான நல்ல சுத்தமான காற்று ஆக்சிஜனை சுவாசிக்கிறது. நகரங்களில் பொல்யூஷன் காற்றுகளை சுவாசிட்டவங்களுக்கு எல்லாம் நிரப்பை எல்லாம் சுருங்கி இருக்கும். இது நல்ல காற்றுகளை சுவாசிக்க நல்ல புத்துணர்ச்சியாக இருக்குது. ஒரு நல்ல இயற்கை அமைதை ஒரு வாகன சத்தம் இல்லை ஒன்றும் இல்லாமல் இயற்கையான ரீங்காரங்களோடு அனுபவிக்க வாங்குவோம். ஐஸ்கிரீம் வேணும் ஒன்று வந்து இதில் நல்ல பிஸ்னஸ் நடந்து கொண்டு இருக்குது. ஸோ நம்ம எல்லாம் நல்ல வெயில் தானே, ஐஸ்கிரீம் குடிக்கிறதுக்காக வந்து ஒருத்தரும் லைனில் நிற்கணும். இதில் வந்து இதுலேயும் சோஷியல் டிஸ்டன்சிங் மெயின்டைன் போர்டு ஒன்று போட்டிருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். Social distancing is in effect. Thank you. COVID-19. 2 meters. Do not touch. And ice cream வந்து card payments only. No cash payment. இதில் நாங்களும் ஐஸ்கிரீம் வாங்குறதுக்கு வந்து 2 meter டிஸ்டன்ஸில் லைனில் நிற்கிறோம். எனக்கு ஃபைனலி ஐஸ்கிரீமும் பண்ணியாச்சு. நல்ல ஹாட் வெதருக்கு வேண்டியிருக்கு.